Hello friends, welcome to Learn English Everyday YouTube channel. தொடர்ச்சியா நாம சவுண்ட்ஸ் வச்சு கான்சனன்ட் கூட சேர்த்து படிக்கும்போது என்ன மாதிரி சவுண்ட்ஸோட நம்ம படிக்கணும், என்ன மாதிரி ஸ்பெல்லிங் வருது அப்படின்றத தொடர்ச்சியா லேர்ன் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது A-E. இது வரும்போது நம்ம என்ன சவுண்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஏயோட லாங் சவுண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்தோட பேரை நம்ம உச்சரிக்கணும். அதாவது ஏ அப்படின்ற உச்சரிப்பு வரும். இப்போ A-E அப்படின்னா என்னன்னா, இங்க ஏ அடுத்து ஒரு கான்சனன்ட் எழுத்து வரும், அதுக்கு அடுத்தது இ வரும். இந்த காம்பினேஷன்ல வரும்போது இடையில எந்த கான்சனன்ட் வேணாலும் நமக்கு வரலாம். இந்த இதுல வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஈய சைலண்ட் பண்ணிட்டு இந்த ஏக்கு லாங் ஏ அப்படிங்கிற சவுண்ட் கொடுக்கணும். அப்போ இந்த ஈ வேர்டோட கடைசியில வரும், சைலண்டா வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த A-Eக்கு ஏ அப்படிங்கிற சவுண்டு. இது லாங் சவுண்டு, ஏயோட லாங் சவுண்டு எங்கெல்லாம் வரும்ன்ற ரூல்ல இதுவும் ஒரு ரூல். இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா படிக்கிறதுக்கும் சரி, நமக்கு எழுதுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதை தான் இன்னைக்கு கான்சனன்ஸ் கூட சேர்த்து பிளெண்ட் பண்ணி என்ன மாதிரி சவுண்ட் வருது அதுக்கான எக்ஸாம்பிளை நம்ம டீட்டெயிலாக கற்றுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கும் இங்கிலீஷ் ஈஸியாக ரீடிங் பண்ணணும், அதே மாதிரி நான் ஈஸியாக எழுதவும் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ச்சியாக நிறைய வீடியோஸ் நம்ம ஷேர் பண்ணுறோம். எல்லா லெசனும் பாருங்கள், பார்த்து நீங்களும் உங்களோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு லெசனை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு சொல்லிட்டேன், B-E. இந்த டேஷ்ல எந்த கான்சனன்ட் வேணாலும் வரலாம். இதை படிக்கிறதுக்கு ஒரு ரூல் இருக்கு, அது என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இங்க B-A-E. ஓகே, இந்த இடத்துல எந்த கான்சனன்ட் வேணாலும் வரலாம்னு சொல்லிட்டேன். அப்போ இங்க சவுண்ட் எப்படி வரும்னா பே அப்படின்ற சவுண்ட் வரும். ஸோ இந்த வேர்டு ஃபர்ஸ்ட் வேர்டு பாருங்க, B-A-T-E. இங்க A-E சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த டேஷ்ல என்ன எழுத்து வந்திருக்கு? டி வந்திருக்கு. அப்போ இந்த வேர்டை நம்ம எப்படி படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் பியோட சவுண்டு இப்பு, இங்க A-க்கு என்ன சவுண்ட் கொடுக்குறோம்? ஏ அப்படிங்கிற சவுண்டு. அப்போ இதை ஃபர்ஸ்ட் படிச்சிடணும், இப்பு ஏ. அப்போ பேன்னு படிச்சுட்டு லாஸ்டா இந்த டேஷ்ல என்ன கான்சனன்ட் வருதோ அந்த கான்சனன்டோட சவுண்டை கடைசியா நம்ம போட்டுக்கணும். அப்போ இதை எப்படி படிக்கணும்னா இப்பு ஏ, பே, டீயோட சவுண்டு இட்டு. அப்போ பேட், பேட் அப்படின்னு படிக்கணும். A-E அதோட சவுண்டு ஏ. அப்ப அந்த ஏங்கிற சவுண்ட முன்னாடி இருக்க பியோட கான்சனன்டோட சேர்த்து படிச்சுட்டு அதுக்கு அடுத்து இந்த இடையில எந்த கான்சனன்ட் வருதோ அதோட சவுண்ட நம்ம படிக்கணும். அப்போ பே இட், பேட் அப்படின்னு படிக்கணும். நெக்ஸ்ட் சிக்கு பாருங்க, சி, அதுக்கப்புறம் A-E. ஸோ இங்க டேஷ்ல என்ன எழுத்து வந்திருக்கு? இக்கு, கேயோட சவுண்டு இக்கு. அப்போ இந்த இக்கு லாஸ்டா சொல்லணும். சியோட சவுண்டு சிக்கு இக்கு, இக்கு ஏ கே, இக்கு ஏ என்னது? கே. இந்த கேயோட சவுண்டு இக்கு. அப்போ கேக், கேக் அப்படின்னு படிக்கணும். அதே மாதிரி டியோட சவுண்டு இட்டு அப்படிங்கிற சவுண்டு, A-E சவுண்டு ஏங்கிற சவுண்டு. அப்போ இட்டு ஏ, டே. டியோட சவுண்டு இட்டு, டேட், டேட், டேட் அப்படின்னு படிக்கணும். அடுத்தது எஃபோட சவுண்டு இஃப். அதே மாதிரி இங்க A-E ஏ, அப்போ ஃபே, கேயோட சவுண்டு இக்கு, ஃபேக், ஃபேக் அப்படின்னு படிக்கணும். ஃபே இக், ஃபேக். ஸோ இந்த வேர்டெல்லாம் நம்ம நினைச்சுக்க கூடாது. எஃப், ஏ, கே 3 சவுண்டு கொடுக்குறோம், இ சைலண்ட் அப்படின்னு. ஆனா சைலண்ட் தான், ஆனா ரூல் படி பார்க்கும்போது இங்க 2 வவல்ஸ் வருது. அதில் ஃபர்ஸ்ட் இருக்க வவலுக்கு நம்ம லாங் சவுண்டு கொடுத்துட்டு கடைசியா வர வவலை ஷார்ட் பண்ணிடுறோம். ஸோ அதுதான் இந்த ரூல். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, ஜி கூட வரும்போது எப்படி வருதுன்னு, ஜியோட சவுண்டு இக்கு அப்படின்ற சவுண்டு, ஏயோட வரும்போது ஹார்ட் சவுண்டு தான் கொடுக்கணும். இக்கு அப்படின்ற சவுண்டு இங்க ஏ. அப்போ இக்கு ஏ, கே. எம்மோட சவுண்டு இம், கேம், கேம் அப்படின்னு படிக்கணும். ஹெச்சோட சவுண்டு இஹ், இஹ் ஏ, ஹே, ஹே இட், ஹேட், ஹே இட், ஹேட் அப்படின்னு படிக்கணும். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, இங்க ஜே இருக்கு, அடுத்து ஏ, இங்க இடையில என் இருக்கு, ஈ இருக்கு, அடுத்து ஒரு கான்சனன்ட் வருது. ஸோ ஈ கடைசியா தான் வரும் நம்ம சொல்ல முடியாது, அதுக்கப்புறம் கூட ஒரு கான்சனன்ட்ஸ் வரலாம். ஓகே, அப்படி வரும்போது நம்ம எப்படி படிக்கணும்னா ஃபர்ஸ்ட் இந்த ஜே கூட இந்த ஏ, அதுக்கப்புறம் இந்த ஈயோட சவுண்டான ஏங்கிற சவுண்டை படிச்சிடணும். அப்போ இஜ்ஜு ஏ, ஜேன்னு படிச்சிடணும். அடுத்தது இந்த இடையில வரக்கூடிய கான்சனன்ட் என்னது? இன். ஸோ இன்னோட சவுண்டு. அடுத்து எஸ்ஸோட சவுண்ட் என்னது? இஸ்ன்ற சவுண்டு. அப்ப எப்படி படிக்கணும்னா ஜே இன் எஸ், ஜேன்ஸ். அப்போ இங்க கடைசியா என்ன சவுண்ட் வருது? இந்த எஸ்ஸோட சவுண்டை சொல்றோம்.
ஓகே. ஸோ ஏன்னா எஸ் வருது முன்னாடி இ வருதுன்றனால ஈக்கு சவுண்ட் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. இங்க வந்து நமக்கு கொடுத்துருக்க ரூல். ஸோ இந்த ஏ டேஷ் இ ரூல் வருதான்னு மட்டும் தான் பார்க்கணும். அது வந்துச்சு அப்படின்னா இந்த ஏங்கிற சவுண்ட் வந்து கொடுக்கணும். அடுத்ததும் கேக்கு பாருங்க, எக்ஸாம்பிளும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. இங்க ஃபர்ஸ்ட் எஸ் இருக்கு, எஸ்ஸோட சவுண்ட் இஸ்ன்னு அப்படியே வந்துடும். ஏன்னா அடுத்து வந்து வவல் எழுத்து இல்லை, அதனால எஸ் வந்து இஸ். கே இருக்கு, இங்க ஏ இருக்கு, அடுத்து டேஷ் இருக்கு பாருங்க இ, அடுத்து ஒரு எஸ் வருது. ஸோ நான் முன்னாடி சொன்ன அதே மாதிரி தான் இதையும் படிக்கணும். அப்போ இஸ் இங்க வந்துடும், இக்கு ஏ கேன்னு படிப்போம். அதே மாதிரி டீயோட சவுண்ட் என்னது இட்டு, எஸ்ஸோட சவுண்ட் இஸ். அப்போ ஸ்கேட்ஸ் ஸ்கேட்ஸ் அப்படின்னு படிக்கணும். அப்போ ஸ்கேட்ஸ் அப்படின்னு படிக்கணும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த இதுல வந்து இ வந்து லாஸ்டா வராம அடுத்து ஒரு கான்சனன்ட் வரும்போது நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி எழுதுறதும் உங்களுக்கு வந்து இப்ப ஜேன்ஸ் அப்படின்னு நீங்க எழுத போறீங்கன்னா ஜிஏ ஜேன்ஸ். அப்போ இங்க வந்து நம்ம ஏ எழுதிட்டு என் போட்டுட்டு எஸ் போடக்கூடாது. ஏ டேஷ் இ வரும்போதும் நமக்கு ஏங்கிற சவுண்ட் இருக்குன்றத இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரிப்பீட்டடா பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் ஈஸியா வச்சுக்க முடியும். அடுத்தது பாருங்க எல்லுக்கு வருது பாருங்க. ஸோ எல்லுக்கு வந்து லே. அப்போ இங்க வந்து ஃபர்ஸ்ட் பி. ஸோ எல் வந்து ஃபர்ஸ்ட் லெட்டராகவே தான் ஒரு வேர்ட்ல வரணும்ட்டு இல்லை, இடையில கூட வரலாம். ஸோ நமக்கு இந்த ரூல் தான் மெயினா இருக்கணும். ஓகே. ஸோ அப்போ வந்து எல் இங்க ஏ இஸ் பிளேஸ். இப்ப அப்படியே வந்துடும் சவுண்டு. இல்லையே லே, இசடோட சவுண்டு இஸ் அப்படின்ற சவுண்ட் கொடுப்போம். அப்போ பிளேஸ் பிளேஸ் அப்படின்னு படிக்கணும். அதே மாதிரி பாருங்க இம்மு ஏ மே இட் இஸ் மேட்ஸ் மேட்ஸ். லாஸ்ட்ல எஸ்ல முடியுது. ஓகே. இம்மு ஏ மே இட் இஸ் மேட்ஸ். அதே மாதிரி இன்னு ஏ நே நேம் நேம். இப்ப ஏ பே இல் பேல். ஓகே. அடுத்தது பாருங்க ஆர் கூட வரும்போதும் இங்கேயும் நமக்கு எப்படி வருது, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கான்சனன்ட், அடுத்து ஆறுங்கிற கான்சனன்ட் வருது, அடுத்து ஏ டேஷ் ரூல் வருது, அடுத்து ஒரு கான்சனன்ட். அப்போ எஃபோட சவுண்ட் இஃப், இரு ஏ ரே ஃப்ரே ஃப்ரேம் அப்படின்னு படிக்கணும். இஸ் ஏ சே இல் சேல். இட்டு ஏ டே இக்கு டேக் டேக் அப்படின்னு படிக்கணும். அடுத்தது வி கூட வரும்போது இவ், வியோட சவுண்டு இவ். இவ் ஏ வே இஸ் வேஸ் வே இஸ் வேஸ். அதே மாதிரி டபிள்யூட சவுண்டும் இவ் தான். யூ ஏ வே வே இக் வேக் வே இக் வேக் அப்படின்னு படிக்கணும். அடுத்தது பாருங்க வை கூட வரும்போது வையோட கான்சனன்ட் சவுண்டு ஈன்ற சவுண்டு. அப்போ இ ஏ ஏ இட் இஸ் ஏட்ஸ் அப்படின்னு படிக்கணும். இஏ ஏ இட் இஸ் ஏட்ஸ். அப்போ ஈக்கு அடுத்த ஒரு கான்சனன்ட் வருதுன்னா இங்க ஏ டேஷ் இ ரூல் வருதான்னு பார்க்கணும். ஏ டேஷ் இ. இன்னொரு டைமும் இந்த ரூலை சொல்றேன். இது என்ன அப்படின்னா இந்த ஏ டேஷ் இங்கிறது இந்த டேஷ்ன்னு இருக்கிற இடத்துல எந்த கான்சனன்ட் வேணாலும் வரலாம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம வந்து என்ன சவுண்ட் அங்க கொடுக்கணும், ரெண்டு வவல்ஸ் இருக்கு, இடையில ஒரு கான்சனன்ட் இருக்குன்னா அதோட சவுண்டு ஏங்கிற சவுண்டு நம்ம கொடுக்கணும். ஓகே. இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நிறைய வேர்ட்ஸ் வந்து எக்ஸாம்பிள் எடுத்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ரூலையும் நீங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய ரீட் பண்ணீங்கன்னா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய சவுண்ட்ஸ் இருக்கு, அது ஒன் பை ஒன்னா நான் வீடியோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடியும் நான் நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ் நீங்கள் செக் பண்ணலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து 1, 2, 3ன்னு சொல்லி வீடியோஸ் கொடுத்துருப்பேன். இது வரைக்கும் ஒரு 7 வீடியோஸ் பக்கமாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சவுண்ட்ஸ் மட்டும் வச்சு கான்சனன்ட் கூட சேர்த்து பிளெண்ட் பண்ணி படிக்கிறதும் ப்ளஸ் அதுக்கான ஒரு சில எக்ஸாம்பிள்ஸும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். பாருங்க, பேசிக்காக பிகினராக இருக்கிறவங்க கூட ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லெசன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஏ டேஷ் இ, ஸோ உங்களுக்கான டெஸ்ட் வந்து ஏ டேஷ் இன்ற இந்த ரூலை வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 5 வேர்ட்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் அது வந்து எந்த வேர்ட்ஸாகவும் இருக்கலாம். ஸோ பியில் இருக்கலாம், சியில் இருக்கலாம், டியில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம். ரூல் வந்து ஏ டேஷில் ஏங்கிற சவுண்டில் உங்களுக்கு வரணும். ஸோ அதை வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான லெசனில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.